Hi friends, welcome to my channel Pradhi Daily Vlogs. இன்னைக்கு நம்ம சேனல்ல பாத்தீங்க அப்படினா ஒரு ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் வீடியோ தான் பார்க்க போறோம். பாப்பாங்க ரெண்டு பேரும் தூங்க வச்சாச்சு. அவங்க ரெண்டு பேரும் தூங்குனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜை வந்து நீட்டா க்ளீன் பண்ணிடலாம். ஏன்னா ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா சுத்தமா க்ளீன் பண்ணவே முடியாது. அதனால அவங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் தூங்க வச்சிட்டு எனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்ப ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ண வந்துட்டேன். வாரத்துக்கு ஒரு டைம் பாத்தீங்க அப்படினா ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிடுவேன். அந்த மாதிரி ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணோம் அப்படினா நம்ம ஸ்மெல் எல்லாம் இல்லாம கொஞ்சம் நல்லா இருக்கும், நீட்டா இருக்கும் ஃப்ரிட்ஜ். இந்த டைம் பாத்தீங்க அப்படினா 2 வாரம் ஆயிடுச்சுங்க க்ளீன் பண்றதுக்கு. கொஞ்சம் வீட்டு க்ளீனிங் வொர்க் இருந்தனால கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. ஸோ ஃப்ரிட்ஜ் வந்து கொஞ்சம் மோசமாக தான் நிலைமையில தான் இருக்குது. இந்த ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் எப்படி என்னோட ஆர்கனைசேஷன் எப்படி தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணி ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரிட்ஜில் இருக்க பொருள் எடுத்து வெளியே வச்சாச்சுங்க. இப்போ ஃப்ரிட்ஜை பாருங்கள் எவ்வளோ கன்றாவியாக இருக்குன்னு. குழம்பு அதெல்லாம் மாவெல்லாம் செஞ்சுருக்கு. தம்பி பார்த்திங்க அப்படின்னா அடிக்கடி ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணுவேன். அவனும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அங்கங்கே பொருள்லாம் செஞ்சு விட்டுருவேன். ஸோ இதை வந்து ஃபுல்லாக வந்து இப்போ க்ளீன் பண்ணிடலாம். நான் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்ப்ரே இருக்குங்க, நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுவோம்ல விம் ஜெல்லு, அதை வந்து லைட்டாக ஊற்றிட்டு அதை கொஞ்சம் தண்ணி நிறையா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை தான் ஊற்றி க்ளீன் பண்ணுவேன். அதுவே பார்த்திங்கன்னா நீட்டாக போயிடும். ஸ்மெல்லும் லைட்டாக இருக்கும், அந்த விம் ஜெல்லில் இருக்க ஸ்மெல்லும் வந்து லைட்டாக இருக்கும். அதுக்கு மேலே உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் வந்து வாசனை வருது, ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வருது அப்படின்னா லெமனை கட் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜை சைடில் வச்சுட்டிங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். ஜெல் போட்டு ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஒரு நல்ல காட்டன் கிளாத் வச்சு ஃபுல்லாக நல்லா தொடச்சிருங்க, ட்ரை பண்ணிடுங்க. ட்ரை பண்ணதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜை வந்து ஒரு 10 to 20 மினிட்ஸ் வந்து ஓப்பன்லேயே வைங்க, ஆன் பண்ணாமல். அதுக்கப்புறம் ஆன் பண்ணிங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஓவரால் வந்து நம்ம ஃப்ரிட்ஜை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டு நானே. இந்த வயர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்த லப்பர், இது அதை வந்து உங்களுக்கு அழுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த நம்மளோட பழைய ப்ரஷ் இருக்கும் பார்த்தீங்கன்னா அதை வச்சு கூட க்ளீன் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து அவ்வளோவா இல்லை அப்படின்னா நான் கையிலே துடைச்சி விட்டேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து ஓரளவு க்ளீன் பண்ணிட்டேன். மந்த்லி வந்து டீப் க்ளீனிங் பண்ணுறப்ப வந்து இது கழட்டி க்ளீன் பண்ணிக்குவேன். ஸோ அடிக்கடி வந்து இதை கழட்டி க்ளீன் பண்ணோம் அப்படின்னா உடஞ்சிரும். ஸோ உடஞ்சிச்சு அப்படின்னா தேவையில்லாம எனக்கு செலவு வரும். அப்படின்றதுனால வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிடுவேன். மந்த்லி ஒன்ஸ் வந்து ஃபுல்லாக கழட்டிட்டு எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுவேன். ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா க்ளீன் பண்ணிட்டேன். இந்த இடம் இருக்குது பார்த்தீங்கன்னா அது வந்து கண்ணாடி உள்ளே இருக்குது. அந்த கண்ணாடி வந்து லைட்டாக உடஞ்சிருக்கு அப்படின்றதுனால அதை மந்த்லி க்ளீன் பண்ணும்போது மட்டும் நல்லா தொடச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் விட்டாச்சு. ஸோ மற்றபடி எல்லாமே வந்து ஃபுல்லாக கிளியராக ஆயிடுச்சு. இப்போ வந்து பொருள்லாம் எடுத்து உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சுட்டு நான் என்னென்ன வச்சுருக்கேன் அப்படின்றத வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ ஃப்ரிட்ஜை வந்து ஆர்கனைசேஷன் பண்ணியாச்சு. நான் என்னென்ன ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன் அப்படின்றத உங்கள்கிட்ட காட்டிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ரேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா புதினா கொத்தமல்லி கருவேப்பிலை இருக்கும். மூணுலேயுமே வந்து கவர் போட்டு வச்சுருக்கேன், டிஷ்யூ கவரு. ஸோ அது வந்து கொஞ்சம் நாளைக்கு இருக்கும். கீழே இந்த ரேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா முட்டை வந்து வச்சுருக்கேன். இந்த இதில் அட்டையில் குழந்தைங்களுக்கு வந்து ஈஸியாக எடுக்க மாட்டேன், எடுத்து உடச்சிருவாங்க அப்படின்னு சொன்னாலும் உள்ளே கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கேன். இந்த கேப் பார்த்திங்க அப்படின்னா பச்சை மிளகா அந்த மாதிரி ஏதாவது ஐட்டம் வச்சுக்கலாம். இப்போதைக்கு பச்சை மிளகா இல்லை அப்படின்றனால நான் வைக்கல. இந்த கேப்பில் அதை வச்சுக்குவேன். கீழே அப்படி பார்த்தீங்கன்னா மாவு ஆட்டி வச்சுருக்கேன். நான் வந்து மாவை ரெண்டாக வச்சுருவேன். ஃபர்ஸ்ட் 2 இதில் வச்சுருவேன். ஒரு இதில் பார்த்திங்க அப்படின்னா இப்போ தோசை சுடுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்க அதனால அது காலியானதுக்கப்புறம் எடுத்து உப்பு போட்டு புளிக்க வச்சுக்குவேன். இது பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் தேங்காய் மிச்சம் தேங்காய் வந்து வச்சுருக்கேன். இது மசால் பொடி வந்து அம்மா வீட்டிலேருந்து அரைச்சி கொடுத்தாங்க. வெளியே வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் வண்டு விழுந்துரு அப்படின்னால கொஞ்சமாக வச்சுருக்கேன். ஒரு டப்பாவில் ஃபஸ்ட்டு போட்டு வச்சுருந்தேன். இப்போ அந்த டப்பா வந்து மாவு போட்டு எடுத்துருக்குன்னா அந்த மாவு காலியாச்சு அப்படின்னா மறுபடியும் டப்பாலே வச்சுருவேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா வெஜிடபிள்ஸ் வந்து கொஞ்சமாக சின்ன சின்ன கவரில் எனக்கு தேவையான வெஜிடபிள்ஸை வந்து ஒரு ரோல் பண்ணி அப்படியே வச்சுருவேன். ஈஸியாக எடுத்து மாதிரி முடிச்சு போடாமல் சும்மா ரோல் பண்ணி கையில் ரோல் பண்ணி மட்டும் அப்படியே வச்சுருவேன். ஸ்டோர் பண்ணி ரொம்ப தம் பண்ண மாட்டேன். ரொம்ப உள்ள அமைக்க வச்சோன்னா எல்லா காயும் மாதிரி வெந்து மாதிரி ஆயிரும். ஸோ அளவாக தான் அந்த வாரத்துக்குரிய காய் மட்டும் அளவளவாக வாங்கிக்குவேன் நான். பார்த்தாச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா சேமியா பாக்கெட், மிச்சம் இருக்க சேமியா பாக்கெட் எல்லாமே இருக்கும். தம்பிக்கு வந்து அப்பப்போ சேமியா கேட்பானா, சரி அவனுக்கு அளவாக பண்ணி தரேனால வந்து மிச்சம் நிறையா விழுந்துடும். அதை வந்து வெளியே வச்சோம் அப்படின்னா வண்டு விழுந்துறனால அதை வந்து அப்பப்போக்கு வச்சுருப்பேன். இந்த அதே தான் சேமியா அப்பளம் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இந்த ரேக்கில் வச்சுருப்பேன். கீழே வச்சோம் அப்படின்னா தம்பி எடுத்து சிந்திரியும் அப்படின்னா இந்த ரேக்கில் வச்சுருப்போம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது வெத்தலை லெமன் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஐட்டம் வாங்கினா வந்து இங்கே வச்சுக்குவேன். லெமன் வந்து மேக்ஸிமம் நான் ஸ்டோர் பண்ண மாட்டேன், அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக வாங்கிப்பேன். கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஜாம் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு ஃபுட் கலரும், அதுக்கப்புறம் வந்து ஒரு இதுவும் இருக்குது. ஸோ இது 3 வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வச்சுக்குவேன். இது மறைச்சி வச்சிடும் அப்படின்னா தம்பி வந்து தொட மாட்டேன், இல்லாட்டி எடுத்து ஏதாவது சிந்தி விட்டுருவோம் அப்படின்றதுனால இந்த பெரிய டப்பா வச்சு எப்பயுமே மறைச்சி வச்சுருவேன் பின்னாடி. இந்த சைடு பார்த்திங்கன்னா உர ஊற்றி வச்சுருக்கு தயிருக்கு, அதுக்கப்புறம் ஒரு பட்டர் பாக்கெட் இருக்குது, கொஞ்சம் மல்லியும் கடலைப்பருப்பு இருக்குது. இது வந்து வெளியே வச்சோம் அப்படின்னா பூச்சி விழுந்துடும் அப்படின்றதுனால இதை வந்து இங்கே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பாதாம் முந்திரி இந்த டப்பால் போட்டு வச்சுருக்கேன். ஒரு ஜூஸ் பாட்டில் இருக்குது. இங்கே வந்து ஊறுகாய் ஃபைனலாக வந்து ஊறுகாய் வச்சுருக்கேன். இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா ரெட் சில்லி க்ரீன் சில்லி கொஞ்சமாக தான் நான் வாங்குவேன், அடிக்கடி யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ அதனால் கொஞ்சமாக ஜம்பா. அதுக்கப்புறம் வந்து ஒரு ரோஸ் வாட்டர் இருக்குது ஃபேஸ்க்கு. இந்த இது வந்து இருக்குது. இந்த ரேக் பார்த்திங்க அப்படின்னா பால் வந்து என்னோட சின்ன டப்பா சில்வர் டப்பா அப்படின்றதுனால பால் டப்பாவுக்கு இது கேப் விட்டுருக்கேன். இதில் வந்து பால் இப்போ வெளியே இருக்குது அப்படின்றனால வைக்கல. ஸோ ஓவரால் பார்த்திங்க அப்படின்னா
என்னோட ஃப்ரிட்ஜோட ஆர்கனைசேஷன் வந்து இதுதான். இவ்வளோதான். நான் சிம்பிளாக வச்சுக்குவேன். வாரத்துக்கு ஒரு டைம் க்ளீன் பண்ணிடுவேன் சிம்பிளாக. மாதத்துக்கு ஒரு டைம் பார்த்திங்க அப்படின்னா டீப் க்ளீனிங் பண்ணிடுவேன். இங்கே பார்த்திங்க அப்படின்னா ஐஸ் கட்டி அப்போ ஊற்றிச்சுக்குவேன். மற்றபடி இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐஸ் எதாவது ரெடி பண்ணணும், குழந்தைங்களுக்கு ஐஸ் சாப்பிட்றது எதாவது ரெடி பண்ணணும் அப்படின்னா மட்டும்தான் இதை யூஸ் பண்ணுவேன். மற்றபடி பால் பாக்கெட் வாங்கினா இதை யூஸ் பண்ணுவேன். மற்றபடி இது எதுக்குமே நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஃப்ரிட்ஜ் எல்லாமே ஒரு டைம் க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ ஃப்ரிட்ஜை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஐட்டத்துக்கு மட்டும் வந்து ஃப்ரிட்ஜை மேக்ஸிமம் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃபுட் ஐட்டம்லாம் இதை ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றது உடம்புக்கு நல்லதில்லை. எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நான் அந்த மாதிரி செய்ய மாட்டேன். வீடியோ பார்க்குறவங்களும் அந்த மாதிரி செய்யாதீங்க. ஃப்ரிட்ஜுக்கு மேலே வந்து க்ளீன் பண்ணிடலாம். அடுத்து எல்லாம் தேவையில்லாத பொருளெல்லாம் அங்கங்கே வச்சு விட்ருக்காங்க. ஸோ அதை க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ வந்து நான் ஃப்ரிட்ஜ் மேலே பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ் கவர் எதுவுமே போடல. இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்து தான் போட்டிருக்கேன். எனக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. ப்ளஸ் ஒவ்வொரு டைம் கண்ணாடி பாட்டில் எதாவது கழுவுனேன் அப்படின்னா இது மேலே வச்சு அப்படின்னா ஈஸியாக ட்ரை ஆயிரும். அப்படின்றனால வந்து இந்த கிளாத் நான் யூஸ் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் வைக்கிறதுக்கு 2 கூட. இப்போதைக்கு ஃப்ரூட்ஸ் இல்லை. ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்து இதில் வச்சுக்குவேன். ஸோ இப்போதைக்கு இந்த ஹார்லிக்ஸ் கவரு ப்ளஸ் வந்து இந்த காஃபி தூள் எல்லாமே தனித்தனியாக வச்சு தொலைஞ்சு போயிடுது அப்படின்னாலும் இந்த கவரில் மொத்தமாக வச்சுருக்கேன். எடுக்கிற டீ போடுறதுக்கு எதாவது எடுத்தோம் அப்படின்னா மொத்தமாக எடுத்து டீலாம் போட்டு அப்படி இந்த இடத்துல வச்சுக்குவேன். இது வந்து ஃப்ரூட்ஸ் கூட. ஃப்ரூட்ஸ் இப்போதைக்கு இல்லை. ஸோ ஃப்ரூட்ஸ் வச்சு இந்த ஆயிரும். இவ்வளோதான் ஃப்ரிட்ஜ் ஓவரால். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இதுக்கு இப்போ இதுக்கு ஓரளவுக்கு நீட் பண்ணிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ் வந்து மெயின்டைன் ஆகும். நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணுறப்போ ரொம்ப ஈஸியாக வேலை வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். வீக்லி ஒன்ஸ் வந்து ரொம்ப ஓவராலாக ஒரு 10 மினிட்ஸ் இல்லை 15 மினிட்ஸ் வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி பாருங்கள். ரொம்ப பொருள் போட்டு ஃப்ரிட்ஜில் அடைக்காதீங்க. அதே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும் ஃப்ரிட்ஜிலேருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ். நம்மளோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துக்கு பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் நெக்ஸ்ட் வந்து உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.